மூன்றாம் தடவையாகவும் எமது நாட்டிலே சவுதி தூதரகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட அல் குர்ஆனை மனமிட்டவர்களுக்கான போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வு இன்று நடைபெற்றது. குறிப்பாக கடந்த 2 வருடங்களும் 3000 போட்டியாளர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். ஆனால் இம்முறை குறிப்பாக இவ்வருடம் மாத்திரம் 2680 போட்டியாளர்கள் நாடளாவிய ரீதியிலே 4 இடங்களிலே இந்த போட்டி நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு சிறந்த நடுவர்களின் ஊடாக சிறந்த காரிகளின் ஊடாக இந்த வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு பல மில்லியன் ரூபாய்கள் பரிசாக இன்றைய தினம் வழங்கப்பட்டது. உண்மையிலே ஆரம்பமாக இந்த சந்தர்ப்பத்திலே நான் சவுதி நாட்டுக்கும் அதன் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்வரும் வருடங்களில் இதைவிட அதிகமான போட்டியாளர்கள் பங்கு கொண்டு அதிகமான பரிசு தொகையை எமது நாடு பெற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. குறிப்பாக இது இன்னொரு வகையிலே எமது நாட்டுக்கு அந்நிய செலாவணியை கொண்டு வருகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்ற அதே நேரம் எமது நாட்டில் உள்ளவர்களுடைய மத்தியிலே அல் குர்ஆனை மனநிறுவதற்கான ஒரு ஊந்து சக்தியாக இந்த போட்டி கண்டிப்பாக நிகழ்கிறது. எனவேதான் கடந்த வருடங்களை விட இரட்டிப்பான போட்டியாளர்கள் இந்த போட்டியிலே கலந்து கொண்டிருப்பது பலரையும் அல் குர்ஆனை மனநிமிட தூண்டியிருக்கிறது. நான் நினைக்கின்றேன் அல் குர்ஆன் இறங்கிய அந்த நாட்டின் ஆட்சியாளர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு பங்களிப்பது உண்மையிலே சந்தோஷம் அளிக்கின்றது. எனவே அவர்களோடு கதைத்த போது ஏனைய நாடுகளை விட எமது நாட்டிலே அல் குர்ஆன் மனவிடுவதிலே பாரிய முன்னேற்றம் காணப்படுவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று ஒரே சந்தர்ப்பத்திலே அல் குர்ஆனும் இந்த நாட்டிலே பாதுகாக்கப்பட்டு அல் குர்ஆனின் செய்தி இந்த நாட்டிலே கூடாகவும் செல்கின்ற அதே சந்தர்ப்பம். அதே போன்று சவுதி நாட்டுடனான அந்த உறவு பலப்படுத்தப்படுகின்றது இத்தகைய நிகழ்வின் காரணமாக. எனவே நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கின்றேன் இந்த துறை சார்ந்த அமைச்சர் என்ற வகையிலே எதிர்வரும் வருடங்களில் இதைவிட அதிகமான போட்டியாளர்கள் கலந்து கொண்டு இதைவிட மிகச் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை எமக்கு பரிசளிப்பு நிகழ்வை மேற்கொள்ளலாம் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கின்றது. எனவே இறுதியாக இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு பங்களித்த அனைத்து தரப்பினருக்கும் சவுதி தூதரவாலயம் அதே போன்று முஸ்லிம் கலாச்சார பணியகம் அதே போன்று பலரும் இதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் எனது මනමාර්ථ නන්දිயை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். මේ අවස්ථාවේ විශේෂයෙන් මතක් කළ යුතුම දේ තමයි මෑතකදී ඇතිවෙච්ච ආපදා තත්ත්වය තුළ විශේෂයෙන් අපේ රටේ මහා මාර්ග පද්ධතිය නැවත ප්‍රතිසංස්කරණය කිරීම සඳහා සෞදි රජය අපට මේ මොහොතේ ඇමරිකානු ඩොලර් මිලියන 6ක පරිත්‍යාගයක් කරලා තිබෙනවා. හැම විටම ආපදාවක් පත් වෙන නැත්නම් ඉවන් නොවන තත්ත්වයක් තුලත් අපේ රටේ අධ්‍යාපනයේට මහා මාර්ගයේ විවිධ ක්ෂේත්‍රයට සෞදි අරාබියානු රාජ්‍ය විසින් අපට හැම විටම උදව් කර තිබෙනවා. මම මේ මොහොතේ ස්තුතිපූර්වක මතක් කරනවා විශේෂයෙන් ඔවුන් සමග සම්බන්ධකම් බැඳීම් ශක්තිමත් කරමින් අපිත් එක්ක අපි ඒ සහෝදරාත්මක ශක්තිය තවදුරටත් වර්ධනය කළ යුතුයි. ඔවුන් හැම විටම කිසි දෙයක් බලාපොරොත්තු නොවි අපට උදව් කරන ප්‍රධාන රාජ්‍යයක් ලෙස මම මතක් කරන්න කැමතියි.